ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெடிமேட் சட்னி அரைக்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் 4 பெரிய வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு 5 வரமிளகா, ஒரு கொட்டை புளி, தேவையான அளவு உப்பு. எப்பயுமே நம்ம சட்னி அரைக்கும் போது இந்த மிளகா, உப்பு, அடுத்தது இந்த புளியை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஈரமான இந்த தக்காளியையும் வெங்காயத்தையும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் வாங்க. மிளகா, உப்பு, புளியை அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் பச்சையாக நறுக்கி வச்சுருக்கிற 4 வெங்காயம், 2 தக்காளியும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் தண்ணியே விட வேணாம், இந்த வெங்காயம் தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதும். இப்போ இதையும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் தக்காளியும் சேர்த்து சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை நம்ம பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நம்ம சட்னியை தாளிச்சிக்கலாம். வானலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை தாளித்து நம்ம சட்னியில் தான் கொட்டணும். சில பேர் இந்த தாளிப்பில் சட்னி எடுத்து கொட்டி வதக்குவாங்க. அது ஒரு மாதிரி கடுகடுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நான் அதனால் தாளிப்பை எடுத்து சட்னியில் தான் கொட்டுவேன். இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். கடுகு பொரிஞ்சிச்சு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம் பருப்பு பொன்னிறமாக ஆயிடுச்சு. நம்ம இப்போ கருவேப்பிலையை சேர்த்துடலாம். இப்போ தாளிப்பு எடுத்து சட்னியில் சேர்த்துடலாம். இப்போ சட்னி ரெடி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி சூடான இட்லி, தோசை ரெண்டுக்குமே நல்லா சூப்பராக இருக்கும். கலர்ஃபுல்லான சட்னி ரெடி. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி மீதி இருந்தால் கூட நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லை. நாளைக்கு காலையில் வரைக்கும் இந்த சட்னி ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த சாஃப்டான இட்லியில் இந்த சட்னியை தொட்டு சூப்பராக சாப்பிடுங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என் சேனலை. ப்ளீஸ் என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.